எங்கள் வீட்டில் இருக்கிற நாட்டுக்கோழி ஒரு 15 முட்டை போட்டுது. அதில் 15 முட்டையில் ஒரு 11 முட்டையை நாங்கள் அவயத்துக்காக எடுத்து வச்சுருந்தோம். இப்போ வந்து கோழி வந்து அந்த அவயத்தில் உட்காந்ததுனால இந்த கோழியை சுற்றி என்னன்னா அதிகமாக பேன் வர ஆரம்பிச்சிது. நீங்கள் அந்த வீடியோவிலேயே பார்க்கலாம். சின்னதாக அந்த வளையத்தை சுற்றி என்னென்னா எவ்வளோ அந்த கோழியை சுற்றி அவயத்தில் உட்காந்தனால பேன் எவ்வளோக்கு இருக்குதுன்னு. இப்போ வந்து கோழி வந்து அடை காத்துட்ருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு என்னென்னா அந்த முட்டைலாம் பொரிஞ்சிடும். இப்போ ஒவ்வொரு முட்டையும் வந்து பொரிய ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த முட்டை வந்து என்ன நாங்கள் வச்ச 11 முட்டையில் 11 முட்டையும் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டோம், தாய்க்கோழியை மட்டும் தனியாக வெளில எடுத்துகிட்டு அது கூட இருக்கிற சின்ன சின்ன குஞ்சு கோழிகள்லாம் என்ன பண்ணிட்டோம், மேலேருந்து கீழே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்காக வந்து நொய்யரிசியும் தண்ணியும் வச்சுருக்கோம். இப்போ அந்த தாய்க்கோழியும் அது கூட இருக்கிற சின்ன சின்ன குஞ்சு கோழியும் என்னென்னா ஒவ்வொன்றா நொய்யையும் தண்ணியும் இப்போ சாப்பிட்டுட்ருக்குது. உங்களுக்கு பிராய்லர் கோழி பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நாட்டுக்கோழி பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.